உலகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எம்ப்ளாய்களுக்கு என்னுடைய இதயம் கடித வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சிஎஃப்ஓ அவர்களே, ஆக நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன். கேட்டுக்கங்க, நல்லா கேட்டுக்கங்க. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஆக 1940களில் நான் போறேன், கேஃபேட்டீரியாவுக்கு போனா அங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க, காத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், எதுக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, காஃபி இன்னும் வரல, அதனால நாங்க காஃபிக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நான் அதிர்ச்சி அடைகிறேன். என்னடா இது, காஃபி வரலையா? காஃபி வரலன்னா எப்படி எம்ப்ளாய்கள் பணி செய்வாங்க? எப்படி அவங்களால வேலை செய்ய முடியும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அப்படியே நான் கேட்கிறேன் அவங்க கிட்ட, என்ன காரணம், எதுக்காக இன்னும் காப்பி வரல அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. ஒரு காப்பிக்காக ஒரு எம்ப்ளாய் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்க எப்போ போய் திரும்ப க்ளோஷர் போடுவாங்க, அவங்க எப்போ போய் பேப்பர் ஒர்க் பண்ணுவாங்க, ஆக ப்ரொடக்ஷன் பாதிக்கப்படாதா அப்படின்னு சொல்லி எனக்கு பயங்கர அதிர்ச்சி. நான் கேட்கிறேன், அவங்க கிட்ட போய் கேட்கிறேன், அந்த அட்மின் பணியாளர்கள்ட்ட கேட்கிறேன், ஏன் இன்னும் காப்பி வரல, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, நம்ம காப்பியை காசு கொடுத்து வெளியில இருந்து தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம், இன்னும் காப்பி வரல, காப்பி கேன் வரல, நாங்களும் அதற்காகத்தான் காத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றேன், யாருக்கிட்ட இது சம்பந்தமா பேசணும் சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட நேரடியாவே பேசுறேன். இட் இஸ் a serious problem, we need to address it immediately. யாருக்கிட்ட பேசணும் சொல்லுங்க, நான் உடனடியாக அவங்க கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவங்க சொல்றாங்க, அவங்க எங்களுக்கு தெரியாது, நீங்க மேலிடத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் திரும்பி பார்க்கிறேன், அப்படியே கேஃபேட்டீரியால என்னுடைய இடதுபுறம் அப்படி திரும்பி பார்க்கிறேன். அந்த டேபிள்ல பெண்கள்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. ஆக பெண்கள் காப்பிக்காக காத்திருக்கக்கூடிய அந்த கொடிய சூழ்நிலையை பார்த்த போது என்னுடைய உள்ளவே நொறுங்கிடுச்சு, சுக்குநூறாக நொறுங்கிடுச்சு. நான் மன உளைச்சலுக்கு ஆளானேன். அவங்க என்னைய பார்த்து கேட்கறாங்க, ஹலோ மிஸ்டர் கைகோ, ஹவ் ஆர் யூ அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் அவங்க பதில் சொல்றேன். நான் சொல்றேன், ஐ ஆம் சிங்கிள் பட் ரெடி டு மிங்கிள் அப்படிங்கிற. நான் அதை கேட்டுட்டு அவங்க மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஐ எம் ஆல்சோ ரெடி டு மிங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த காஃபி பிரச்சனைக்கு we should find a solution for this coffee problem அப்படி சொல்லி சொல்றாங்க. நான் சொல்றேன், நோ ப்ராப்ளம், இந்த கைகோவை நம்பி வந்தோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் அவங்க கிட்ட. ஆக இடக்கிடத்தான் நம்ம இந்த காஃபி பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல நாட்களாக இந்த காப்பி பிரச்சனை இருக்கதான் செய்யுது. இதுக்கு எப்படியாவது நம்ம ஒரு முடிவு கட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன், ஆழ்ந்து சிந்திக்கிறேன், தீவிரமா யோசிக்கிறேன். ஆக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். நான் ஆக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச பொழுது எனக்கு ஒரு சிறந்த யோசனை உண்டு, எக்ஸலண்ட் ஐடியா. நான் ஒரு நடைப்பயணம் ஒன்று நடக்கிறேன், நெடும் நடைப்பயணம் ஒன்று நடக்கிறேன். ஆக மன்னார்புரத்திலிருந்து ஜார்ஜியா அலுவலகம் வரைக்கும் நான் நடந்தே போறேன். என்னுடைய தொண்டர் படையோடு நான் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். போகும்போது வழி நெடுக்க என்னுடைய தொண்டர்கள், எம்ப்ளாய்கள் எல்லாம் எனக்கு வரவேற்பு அளிக்கிறாங்க. ஆக எங்களுக்காக நீங்க நடந்து போய்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்காக இந்த முயற்சியை நீங்க முன்னெடுக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி, நாங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுடைய வாழ்த்துகளையும் அவங்களுடைய உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிட்டு என்னுடைய தொண்டர் பணியோடு தொடர்ந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். நான் அமெரிக்காவை நோக்கி நான் நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். ஆக போகிற வழியில கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்களை நான் சந்திக்கிறேன். அவங்க என்னை பார்த்தோட பெரிய மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆக கைகோ எப்படி இருக்கிறீங்க, எப்போ வந்தீங்க, ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொல்றேன், ஐ எம் ஆன் அஃபிஷியல் ட்ரிப், ஐ எம் நாட் ஏபிள் டு மேக் எனி டைம் ஃபார் பர்சனல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சரி, ஓகே, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, காப்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொல்றேன், இல்லை, காப்பி சாப்பிடல. ஆக அதுதான் பிரச்சனையே, அதுக்காக தான் அந்த நெடிய நடைப்பயணத்தை நான் மேற்கொண்டுகிட்டு இருக்கிறேன். ஆக நான் எப்படியும் இங்கே அமெரிக்கா வரைய வந்துட்டேன். ஜார்ஜியாவில் உள்ள அலுவலகத்துக்கு எனக்கு வழி தெரியல, வழிகாட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஆக கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள் சொல்றாங்க, வாங்க, நான் அந்த வழியா தான் போறேன், போற வழியில உங்களை நான் அந்த வழியில விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி என்னைய கூட்டிட்டு நடக்கிறாங்க. ஆக நாங்களும் நடக்கிறோம். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். என்னுடைய தொண்டர் படை எம்ப்ளாய்கள் 1 கோடி பேரும் எனக்கு பின்பாடி நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆக நாங்க போய்கிட்டே இருக்கையில அந்த சாலை வழியாக ஒரு கால்வாய் ஒன்று பாஸ் ஆகுது. யார் அது, நம்ம போய்கிட்டு இருக்கையில கால்வாய், இந்த கால்வாய் போகுது, யார் இது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கிறேன். பார்த்தா கார்ல இருந்து இறங்குறது யாருன்னு கேட்டீங்கன்னா, கார்ல இருந்து அமெரிக்காவுடைய அதிபர் மிஸ்டர் ஜோ பைடன் அவர்கள் இறங்கி வர்றாங்க.
ஆக அவங்க என்னைய பார்த்த உடனே அவங்க அடையாளம் கண்டுக்கிட்டாங்க என்னைய. ஏன்னா நானும் அவரும் வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ். இறங்கி வந்தோட ஓடி வந்து என்னுடைய கைகளை பிடிச்சுக்கிட்டு கண்ணீர் சுண்டி அழுகுறாங்க. என்ன மிஸ்டர் கைகோ, எப்படி இருக்கிறீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, நான் எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க வாங்க ஒரு நாள் என்னை சந்திக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்றேன், நீங்க வரமாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் சொல்றேன், ஐ எம் சாரி, ஐ எம் ஒர்க்கிங் ஆன் நைட் ஷிப்ட்ஸ். ஸோ நைட்டு வேலை செஞ்சுட்டு பகல்ல தூங்குறதுனால ஐ எம் நாட் ஏபிள் டு மேக் இட் டு அமெரிக்கா. ஈவன் நான் இப்போ கூட நான் வந்து ஒரு அஃபிஷியல் ட்ரிப் சம்பந்தமா வந்திருக்கிறேன். நான் இப்போ என்னால் உங்களை சந்திக்க முடியாது, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன் நான். ஆக என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அவர் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, சரி நீங்க வந்து போறீங்கன்னா போக அப்படி சொல்றாரு. சொல்லும் போது சொல்றாரு, நான் வேணா உங்களுக்கு ஏதாவது வெஹிக்கிள் வேணா அரேஞ்ச் பண்ணட்டுமா? எவ்வளவு தூரம் நீங்க வந்து இந்தியாவில இருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறீங்க, இதுக்கு மேலே நீங்க நடக்க வேண்டாம், லெட் மீ அரேஞ்ச் சம் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், அப்ப என்னுடைய பின்னாடி என்னுடைய தொண்டர் படையை பாத்தீங்களா, ஒரு கோடி எம்ப்ளாய்கள் எனக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. You may be the president of America, but you are not able to arrange vehicle for this 1 crore employees. இந்த 1 crore employeesக்கும் வந்து வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி அட்மின் டீமுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நான் வந்து அவருக்கு எடுத்து சொல்றேன். எடுத்து சொல்லும் போது அவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. சரி, ஓகே, தென் லெட்ஸ் கம் டு an agreement. நீங்க போங்க, நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் அவர்கள் என்னை அனுப்பி வைக்கிறாங்க. நான் வந்து தொடர்ந்து நடந்து போறேன். என்னுடைய நடைப்பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்றேன். நான் போய்கிட்டே இருக்கிறேன், தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கிறேன். ஆக இந்த பக்கம் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள், இந்த பக்கம் நாடு, 2 பேரும் சேர்ந்து அந்த நடைப்பயணத்தை நாங்கள் தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு ஒரு வழியா நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். ஜார்ஜியா தலைமை அலுவலகத்தை வந்து சேர்ந்துட்டோம். உள்ள சேர்ந்த உடனே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உள்ள போறேன். நான் உள்ள போகும்போதே அந்த பாடல் வந்து என்னுடைய காதுல கேட்குது. அந்த அருமையான அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த பாடல். கதவை திறந்துட்டு நான் வந்து என்ட்ரன்ஸ்ல உள்ள போகும்போதே அந்த பாடல், என்ன பாடல்னு கேட்குறீங்களா? ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா, அந்த வரலாற்று சிறப்பு மிக்க பாடல் கேட்குது. ஆக அந்த பாடலை கேட்டுக்கிட்டு அப்படி ஸ்டெப்பு போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து உள் நுழைகிறோம், லாகின் பண்றோம். உள்ள நுழைஞ்ச உடனேயே ஆக மாடியில இருந்து சிஇஓ அவர்கள் இறக்கி வர்றாங்க. நான் வந்து தூரத்துல நின்று அவரை பார்க்கிறேன். அவர் அங்கிருந்து என்னைய பார்க்கிறாரு. நான் நேருக்கு நேரம் அவரை பார்க்கிறேன். அவர் சைடுல இருந்து என்னைய பார்க்கிறாரு. ஆக ஒருத்தர் நாங்க வந்து அன்பை பரிமாறிக்கொள்வது போல அந்த லுக்கை வந்து நாங்க பரிமாறிக்கும் போது அவர் அங்கிருந்து என்னைய பார்க்கிறாரு. நான் வந்து அவரை பார்க்கிறேன். என்னை இப்படி பார்க்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கிறேன். எனக்கு வந்து சரியா அவர் அடையாளம் தெரியல. ஆக போட்டோவில் வந்து கோட் சூட் அணிந்திருந்தார். நேர்ல பார்க்கும்போது டிஷர்ட் அணிந்திருக்கிறார். சரியான என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. அவர் அங்கிருந்து பார்க்கிறாரு, என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, ஹவ் ஆர் யூ அப்படி கேட்கிறாரு. நான் சொல்றேன், ஹூ ஆர் யூ அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். ஆக அவங்க சொல்றாங்க, என்னைய தெரியலையா, நான் தான் அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொல்றேன், ஐ எம் வெரி சாரி, ஐ எம் நாட் ஏபிள் டு ரெகக்னைஸ் யூ அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஓகே, நோ ப்ராப்ளம், சொல்லுங்க என்ன பிரச்சனை, எங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் சொல்றேன், நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, உங்களுடைய ஐடி கார்டை கொடுங்க, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றேன். அப்படி சொல்லி கேட்கறாங்க. நான் சொல்றேன், மன்னிச்சுக்கிடுங்க, ஐடி கார்டை நான் கொண்டு வரல, வேணா என்னுடைய பே ஸ்லிப் தான் இருக்கு, அதை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி என்னுடைய பே ஸ்லிப்பை எடுத்து அவங்க கிட்ட நான் கொடுக்குறேன். கொடுத்த உடனே அதை வாங்கி பாக்குறாங்க. பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. அச்சோ, இப்படி ஆயிடுச்சு, என்ன உங்களுக்கு 8 நாள் எல்ஓபி போட்டிருக்கிறாங்க, யார் அந்த பயலுவ, சின்ன பயலுவெல்லாம் வந்து உங்களுக்கு 8 நாள் எல்ஓபி போட்டிருக்கானுங்களே, யார் அந்த பயலுவ சொல்லுங்க, நான் இப்போதே வந்து நான் அவங்கள பணி நீக்கம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொல்றேன், இல்ல வேண்டாம், அது தேவையில்லை, ஆல்ரெடி நான் வந்து எல்ஓபி ரிவர்சல் வந்து வாங்கிட்டேன், அதனால இந்த பிரச்சனையை பெருசுபடுத்த வேண்டாம், நான் வந்தது வேற விஷயமா அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொன்ன உடனே அவங்க கேட்குறாங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படி சொல்லி சொல்றாங்க. நான் சொல்றேன், இந்த மாதிரி பிரேக் எடுக்கக்கூடிய நேரத்துல காப்பி வந்து வெளியே காசு கொடுத்து வாங்குறதுனால நெடுநேரம் காத்திருக்க வேண்டி இருக்குது, இது வந்து சரியில்லை, இது வந்து தவறு அப்படிங்கிறேன். நிறைய நேரம் வீணாகுது, எங்களால் க்ளோஷர் போட முடியல, பேப்பர் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ அதை கேட்ட உடனே அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. then it is a serious problem, we need to address it immediately அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கமிட்டியை கூப்பிடுறாங்க. லெட்ஸ் ஹேவ் a discussion. அந்த கண்ணாடி அறையிலே அந்த கமிட்டி மீட்டிங் நடந்து கொண்டிருக்குது. ரொம்ப நெடிய விவாதம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆக சிஇஓ அவர்கள் கமிட்டி மெம்பர்ஸோட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வெளியில இருந்து அந்த மீட்டிங்கை வந்து நான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கும் போது அவங்க உள்ள இருந்து கிட்டத்தட்ட மீட்டிங் முடிஞ்சிருச்சு போல இருக்கு, உள்ள இருந்து முடிஞ்சிருச்சு, நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லி சைன் லாங்குவேஜ்ல பேசுறாங்க என்கிட்ட. அடையா சைன் லாங்குவேஜ்ல சைகை காட்டுறாங்க எனக்கு. நான் சொல்றேன், ஒன்றும் புரியல, வெளியில வாங்க, வெளியில வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஆக அந்த கண்ணாடி அறையில இருந்து சிரித்த முகத்தோடு போன் முறுவலோடு என்னை நோக்கி வர்றாங்க. வந்த உடனே சொல்றாங்க, ஆக வைகோ அவர்களே, நம்ம வந்து
நாங்கள் வந்து ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டோம், லெட்ஸ் கம் டு அன் அக்ரிமெண்ட், லெட்ஸ் மேக் அன் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறாங்க. ஒன்று இல்லை 2 காஃபி வெண்டிங் மிஷினை நம்ம என்ன பண்ணுறோம், வாங்குறோம். வாங்கி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று 2 காஃபி மிஷினை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். ஆக இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டா 24/7 24 மணி நேரமும் உங்களுக்கு வந்து காஃபி கிடைக்கும், நீங்கள் வந்து காத்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி தானே அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், மகிழ்ச்சி தான், ஏதோ ஒன்று. ஆக எம்ப்ளாய்களுக்கு வந்து காப்பி கிடைச்சா போதும். அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து உட்காந்துருந்தா என்னுடைய மனசு தாங்காது, அவங்களுக்கு ஒன்றுனா என்னால் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, என்னுடைய வேண்டுகோளை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு விஷயமும் கேட்குறாங்க என்கிட்ட, அது எப்படி அது காஃபி மிஷினில் வரக்கூடிய காஃபி வந்து பவுடர் பாலாச்சே, எப்படி அது வந்து சரியாக வருமா, அது நல்லா இருக்குமா, ஓகேவா இருக்குமா, எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஐ பிலீவ் தட் திஸ் ஐடியா வில் வின் அப்படிங்கிறேன். ஆக சிஇஓ அவர்கள் சொல்கிறாங்க, என்ன சொன்னீங்க, அதை மறுபடியும் இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சிஇஓ அவர்கள் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், அகெயின் ஐ எம் டெல்லிங் யூ ஐ பிலீவ் தட் திஸ் ஐடியா வில் வின் அப்படிங்கிறேன் நான். ஆக அப்போ சிஇஓ அவர்கள் சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, கூடிய விரைவில் நம்முடைய சிக்னேச்சர் ஈவெண்ட் வந்து வருது. ஆக நாம் ஒரு முழக்கம் ஒன்றை முன்னிறுத்தணும், நம்ம ஒரு ஸ்லோகன் ஒன்று ரைஸ் பண்ணணும். ஆக நான் யோசிச்சு கொண்டே இருந்தேன் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதை திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நான் சொன்னேன், ஐ பிலீவ் தட் திஸ் ஐடியா வில் வின் அப்படிங்கிறேன். ஆக இதை கேட்ட உடனே நான் வந்து சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு ஸ்லோகன் தானே வேணும், இதையே சிறிதளவு லேசா அப்படியே மாற்றி ஐ பிலீவ் தட் வி வில் வின் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறேன் நான். அதை கேட்ட உடனே அவங்க மிகுந்த மகிழ்ச்சி, இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், ஐ பிலீவ் தட் வி வில் வின் அப்படிங்கிறேன். இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னோட ஐ பிலீவ் தட் வி வில் வின் அப்படின்னு சொல்றேன். சொன்ன உடனே அவங்களுக்கு மிக மகிழ்ச்சி. பக்கத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள், அவங்க ஒரு மியூசிக் டைரக்டரும் கூட. ஆக இந்த ஐ பிலீவ் தட் வி வில் வின் அப்படிங்கிறத கேட்ட உடனே இதற்கு நான் வந்து இசையமைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன்ல வைத்திருக்கக்கூடிய அந்த கீபோர்டில் வந்து ஒரு இசை ஒன்றை வாசிக்கிறாங்க. வாசிக்கும் பொழுது பீட்டு போடுறாங்க அவங்க. நான் சொல்றேன், ஐ பிலீவ் தட் வி வில் வின், ஐ பிலீவ் தட் வி வில் வின் அப்படின்னு நாங்கள் 2 பேரும். ஆக நாங்கள் 3 பேரும் அன்றைக்கு பேசிக்கொண்டிருந்த அந்த உரையாடலின் அடிப்படையிலே கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த ஐ பிலீவ் தட் வி வில் வின். ஆக இதெல்லாம் மறக்க முடியுமா? சாதாரண நிகழ்வுகள் அதெல்லாம். அந்த ஐ பிலீவ் தட் வி வில் வின் அப்படிங்கிற அந்த முழக்கத்தையே முதல் முறையாக கண்டுபிடித்தது கைகோ என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அப்படியே சிஇஓ அவர்கள் சொல்றாங்க, ஆக ஒரே ஒரு ஸ்லோகன் மட்டும் பத்தாது, நமக்கு இன்னொன்று ஒன்று வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக நான் வந்து யோசிக்கிறேன், தீவிரமா யோசிக்கும் போது என்னுடைய சிந்தனையில வந்து ஒரு யோசனை ஒன்று உதிக்குது. நான் உங்களை கேட்கிறேன், வந்த உடனே நீங்க என்னைய பார்த்து என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, ஹவ் ஆர் யூ அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நான் திரும்ப என்ன பதில் சொன்னேன் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஹூ ஆர் யூ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக அதுல ஒரு சிறிய மாற்றம் செய்து நாம வந்து எம்ப்ளாயிஸ் எல்லாரையும் பார்த்து வி ஹூ அப்படின்னு சொல்லி கேட்போம், அவங்க எல்லாரையும் அப்படின்னு பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்றேன். ஆக அந்த இடத்துலயே அவங்க அதை ஒரு முறை சொல்லி பார்க்கறாங்க. அவங்க சொல்றாங்க வி ஹூ அப்படிங்கிறாங்க, நான் சொல்றேன் அப்படிங்கிற நாடு. ஆக இப்படியே நாங்க சொல்லி பழகி அந்த இடத்துலயே இன்னொரு ஸ்லோகன் உடையும் ஒரு முழக்கத்தை நாங்க வந்து எழுப்புறோம். அந்த முழக்கமும் எங்களுடைய உரையாடலின் பொழுதுதான் அது வந்து உருவானது அப்படிங்கிறதையும் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, வரலாறு சொல்லும். ஆக நான் வந்து சிஇஓ அவர்களை பார்த்து சொல்றேன், நான் மிஸ்டர் சிஇஓ, நாங்கள் மட்டும் ஆஃபீஸுக்கு வந்து இருக்கிற பொண்ணுகளை பார்த்துக்கிட்டு அப்படி நிம்மதியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்களை கொண்டு வந்து இப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி வீட்டில இருந்து வேலை செய்ய சொல்றீங்களே, இது உங்களுக்கு மனசாட்சிக்கு உகந்ததா இருக்குதா? தயவு செய்திகளெல்லாம் திரும்ப கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஆக என்னுடைய நியாயமான அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சிஇஓ அவர்கள் சொல்றாங்க, கைகோ அவர்களே, உங்களுடைய வேண்டுகோள் மிகவும் நியாயமானது, நான் வந்து இதை பத்தி பேசுறேன், அட்வைட் டீம்ல பேசுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ஆக என்றைக்குமே உங்களுக்காக பேசுவதற்கு இந்த கைகோ இருக்கிறான், அதை நீங்க மறந்துடக்கூடாது. அதுல குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு குரல் மட்டும் கொடுங்க, உங்களுக்காக ஓடோடி வரக்கூடியவர் இந்த கைகோ, மறந்துடக்கூடாது. இப்படித்தான் ஒரு கதை ஒண்ணு இருக்கு, கேட்கறீங்களா? தோளில் இருக்கிறதே இந்த துண்டு, இந்த துண்டு வந்து சாதாரண துண்டு கிடையாது. சொல்ல போனால் இது துண்டே அல்ல, இது என்னுடைய பேண்ட். பாக்குறீங்களா? எப்படி
சைஸ் 32. ஆக வைகோ வாய்ஸ் பேசுறோம் அப்படின்னோட கருப்பு துண்டு தேவையாச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து தேடுறேன். கருப்பு கலர்ல ஏதாவது துண்டு கிட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. எந்த துண்டும் கிடைக்கல. இருந்தது ஒரே ஒரு பேண்ட் மட்டும்தான். ஆக அந்த பேண்ட்டையே தூக்கி தோல்ல துண்டாக போட்டுக்கொண்டு ஆக இந்த கான்செப்டை வந்து நான் செய்யறேன். இதெல்லாம் பார்த்த உடனே சிஇஓ அவர்கள் கேட்கிறாங்க, என்ன நீங்க கான்செப்ட் எல்லாம் செய்றீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்களே, யாரு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து எல்ஓபியை போட்டு விட்டுருவோம், 8 நாள் எல்ஓபி போடுவோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றேன், ஏன் அப்படி எல்லாம் சொல்றீங்க, அப்படி சொல்லாதீங்க, எல்லாம் நம்ம பசங்க, நல்ல பசங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதனால வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க கீழே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற என்ன வாய்ஸ் பேசணும், வேற என்ன கான்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.